ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வஞ்சரம் மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசாலா உதிராமல் ஒரு மீன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 4 பெரிய துண்டு வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் 2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம மீன் மேலே அப்ளை பண்ணிடலாம். நல்லா எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி தடவி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த பக்கமும் திருப்பி மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற எல்லா துண்டுகளையும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பொரிச்சிடலாம். இதை ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆகவும் அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீனை உள்ளே சேர்த்துக்கலாம். மேலே தெரிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. பொறுமையாக உள்ளே சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லாட்டி கீழே உள்ள மசாலா கரிஞ்சிரும். மீன் மேலே கொஞ்சமாக சோம்பு தூவி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அப்படி பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பின்னாடி மசாலா எதுவுமே உதிரலை. இதே மாதிரி அடுத்த பேட்சையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக சோம்பு தூவிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மீன் உடஞ்சிராமல் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான வஞ்சர மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயிலை நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. அது மேலே சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.